ஹாய் எவ்ரிவன், மினி vlogல நம்ம கோல்டுக்காக ரெடி பண்ண கஷாயமோட ரெசிபி எப்படி பண்றதுன்னு பார்க்கலாமா. ஒரு 2 நாள் 2 வேளை இதை குடிச்சிட்டிங்க அப்படின்னா சளி இருமல் எல்லாமே கிளியர் ஆயிடும். 2 கப் தண்ணியில் ஒரு 2 கற்பூரவள்ளி இலை சேர்த்துருக்கேன். ஒரு வெத்தலை இலையை இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு பீஸ் சுக்கு நல்லா தட்டி சேர்த்துட்டு 15லேருந்து 20 மிளகு தட்டி சேர்த்துக்கோங்க. கூடவே 10 துளசி இலை. இனிப்புக்கு தேவையான பனங்கற்கண்டை சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா இதை கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வரும்போது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு காஃபி தூள் சேர்த்துருக்கேன். காஃபி தூள் வேண்டாம் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. இதை சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு 8 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் கொதிக்க வச்சுட்டு அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் இது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா இதை நல்லா கலந்துட்டு ஃபில்டர் பண்ணி ஒரு 2 நாள் 2 வேளை குடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சளி இருமல் எல்லாமே சூப்பராக கிளியர் ஆயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.